Hello guys, welcome to my channel. இன்னைக்கு என்னோட கஸ்டமர் வீட்டில் ஆலந்தூரில் வோல்டாஸ் ஏசி சர்வீஸ்க்காக வர சொல்லியிருந்தாங்க. ஏசி ஆன் பண்ணி செக் பண்ணுவோம், சுத்தமாக த்ரோ இல்லை. ஏசி கழட்டி சர்வீஸ் பண்ணால் தான் சார் கூலிங் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்குன்னு சொன்னோம். கஸ்டமரும் ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏசியை தனித்தனியாக பிரிச்சுட்டு வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இண்டோர் யூனிட்டை வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னோட நண்பனை கூப்பிட்டு இண்டோர் அசம்பிள் பண்ண சொல்லிவிட்டு நான் போய்ட்டு அவுடோர் வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவுடோர் வாட்டர் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இண்டோர் யூனிட்டை தூக்கி தொங்க போட்டுட்டு அவுடோர் ஃப்ளார் டைட் வச்சுட்டு கேஸை திறந்துட்டு லீக் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். லீக் செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லீக் செக் பண்ண இடத்த பேக்கிங் பண்ணிவிட்டு ஏசி ஆன் பண்ணிட்டு 10 மினிட்ஸ் கழிச்சு கூலிங் செக் பண்ணும்போது கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம எதிர்பார்த்ததோட பெட்டராக இருந்தது. கஸ்டமரும் ஹாப்பி ஆகிட்டார். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.